ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாருமே வந்து 2 பேருமே வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கப்புள் பார்க்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால் அது முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கப்புளாக சேர்ந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து செக்ஸ் அவேர்னஸ் தான் வந்து இந்த சேனல் ஆரம்பிச்சதே வந்து அதுக்கு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அதை பற்றி தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நல்ல டிப்ஸும் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு வந்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து இந்த பேஜை நம்ம ஏன்னா வந்து நிறைய பேருக்கு எந்த பிரச்சனை ஓப்பனாக வந்து பேசிடுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஓப்பனாக வந்து பேசுறது கிடையாது. நம்ம எல்லாருக்கும் நம்ம ஓப்பன் சோர்ஸாக நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்கிறதுக்கோசம் தான் வந்து நம்ம இந்த பேஜே வந்து ஆரம்பித்தோம். இப்போ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா செக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து இது எப்படி வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்றது பார்த்தா இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 100 பீப்புள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வந்து பார்த்தா 30% பீப்புள் தான் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க. மீதி வந்து 70% பீப்புள் வந்து அது எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுனே வந்து அந்த சிம்பிள் இதுவே வந்து தெரியறதில்ல. அதனால தான் வந்து செக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பிரச்சனை மெயினாக வர பிரச்சனையே வந்து இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் பிரச்சனை தான். அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ வந்து ரொம்ப இது வரைக்கும் நம்ம போட்டதுல இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வந்து பார்த்தா நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து ஈஸி டிப்ஸ் தான். அது வேணால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோன்னா முதல்ல பிரச்சனை எல்லாருக்கும் வந்து மேஜர் பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான். மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டே டு டே லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து எங்கே போனாலும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கிற பட்சத்தில் வந்து இது இன்டர்கோர்ஸ் பண்ணுறது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் டென்ஷன் இல்லாத ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் பண்ணிங்கன்னு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து நல்லா வந்து இது ஹெல்த்துக்கும் ரொம்ப யூஸ், அதேமாதிரி வந்து மனசுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டென்ஷன்லேயே வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னு வந்து பார்த்தா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து வராது. மெயினாக எந்த பிரச்சனையும் டென்ஷனில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது வந்து மேஜராக வந்து இதுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து டென்ஷன் இல்லாமல் தான் அதான் ஃப்ரீயாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ரேட் வந்து அதிகரிக்க முடியும். அப்போ தான் வந்து அது ஹார்மோன்லாம் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மென்டல் ப்ரெஷர் இருக்கும். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க் ப்ரெஷரும் வந்து இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து மேஜராக நீங்கள் தெரிஞ்சுக்கோ எந்த ப்ரெஷராக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே வைக்கும் வந்து நீங்கள் வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ள இருந்தால் அந்த ப்ரெஷர்லாம் எதுவுமே இல்லை, டென்ஷன் எதுவுமே இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்போ தான் வந்து செக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து உங்களால் வந்து பெர்ஃபார்மன்ஸே வந்து பண்ண முடியும். டென்ஷனாக இருந்தீங்கன்னு வந்து பார்த்தா இந்த இடத்துல வந்து இந்த இடம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டென்ஷனாக இருக்குன்னு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ரேட்டும் வந்து குறைஞ்சிடும். உங்களுக்கு வந்து ஆர்வம் இல்லாத போயிடும். அதுதான் வந்து பிரச்சனை. அப்புறம் வந்து என்னென்னா இது இன்னும் ரெண்டாவது இது நம்ம சொல்கிறது என்னென்னு வந்து பார்த்தா ஓவர் திங்கிங் வந்து வச்சுக்காதீங்க. அதை ஓவர் திங்கிங்னா ஒரே டைமில் வந்து இது பண்ணுவேன் அது பண்ணுவேன் இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சுனே இருந்தீங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சது வந்து 1-2 இருக்குது. நீங்கள் அதை விட்டுட்டு வந்து தெரியாதெல்லாம் வந்து நான் இது பண்ணுவேன் அது பண்ணுன்னு வந்து நீங்கள் ஒன்றா புதுசாக ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகணும் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் அதை வந்து ஓவர் நிறைய வந்து இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு வந்து ப்ராப்பராக பண்ணுறதே வந்து உங்களால் வந்து கரெக்டாக வந்து நம்ம எது பண்ணுறோமோ அதுவே வந்து உங்களால் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியாது. ஏன்னா மைண்டில் வந்து டீவியேஷன் வந்து நிறைய இருக்கும். நம்ம இது பண்ணலாம் அது பண்ணலாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஓவர் திங்கிங் இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் பண்ண முடியாது. அது பதட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது பண்ணலாம் அது பண்ணலாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா பெர்ஃபார்மன்ஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓவர் திங்கிங் வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. அது ரொம்ப நல்லது. சிம்பிளாக நீங்கள் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஓவர் திங்கிங் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் வந்து வரக்கூடிய வந்து வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங் வந்து நீங்கள் வச்சுக்காத இருக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது என்னென்னு வந்து பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து இது வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து இது பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நீங்கள் செய்யும்போது வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. எனக்கு கப்பல் 2 பேருமே வந்து நம்ம சொல்கிறோம் ஒன்று நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அது ஒன்றே வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டைம் நீங்கள் பண்ணும்போது இதை வந்து கடமைக்குன்னு வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் எந்த பெர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இது மாதிரி வச்சுக்காது. ஒரு தடவையும் வந்து நீங்கள் ஒரு டைமும் இது என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து நீங்கள் அது ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது மாதிரி நீங்கள் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து புது விஷயம் வந்து நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து என்னென்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே ஒரு ஈடுபாடோடு வந்து உங்களால் வந்து செய்ய முடியும். ஏன்னா ஒன்றே நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் அது ஒன்றே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து பழக பாலும் புளிக்கணும் வர அது மாதிரி தான் ஆகிடும். உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட லெவல் குறிப்பிட்ட லிமிட் போனோன்னே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுத்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்பப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. டிஃப்ரெண்ட் மாற்றி வந்து ஒரு தடவை பொசிஷனை மாற்றலாம். இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸ் டைமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு கூட வந்து இருக்கும். அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னு வந்து பார்த்தா உங்களுக்கு ஏன்னா வந்து ஒரு எங்கேஜிங்காக இருக்கும். இது மாதிரி அப்பப்போ வந்து மாற்றி நீங்கள் செய்யும்போது வந்து ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கும். உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இது எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு வந்து பார்த்தா ரொம்ப பெஸ்ட்டு. இன்னும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னு வந்து பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து டேரெக்டாக வந்து இப்போ நீங்கள் செக்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வந்து பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இன்டர்கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு.
முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிளேயர் டைம் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். 4 பிளேயர் நம்ம ஆல்ரெடி 4 பிளேயர் பற்றி வீடியோ வந்து போட்டிருப்போம். ஃபியூச்சர்லேயே வந்து அதை பற்றி வந்து இன்னும் நம்ம டீப்பாக வந்து நம்ம பேச போகிறோம். இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன் விளையாட்டு அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபார்ம் செய்யணும். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ரேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களால் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்க முடியும். இது முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து ஈஸி ஸ்டெப்ஸ் தான். ஆனால் அந்த எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம சேனல் பொறுத்தவரைக்கும் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைபர் கவுண்ட் தான் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய ஒரு 250 260 வீடியோக்கு மேலே வந்து நம்ம போட்டுட்டோம். ஆனால் அது போட்ட வீடியோக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்குமே வந்து முடிஞ்ச சப்ஸ்கிரைபர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட் வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக போக முடியும். இப்போ நம்ம போட்டுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் பொறுத்தவரைக்கும் 30% வீடியோ தான் வந்து நம்ம போட்டோம். இன்னும் வந்து 70% மேலே வீடியோ இருக்குது. ஏன்னா செக்ஸை பற்றி நீங்கள் பேசணும்னு வந்து பார்த்தா ஒரு கடல் மாதிரி அது வந்து போயிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் எதிர்பார்க்கறது என்ன வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நான் கொடுப்பேன். ஏன்னா சப்ஸ்கிரைபருக்கு இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ஒரு யூஸ், அது எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற டாபிக் நாலேஜ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால் வந்து 2 பேருக்குமே இது வந்து பெனிஃபிட் தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னு வந்து பார்த்தா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து செக்ஸை வந்து பாட்டு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ.